ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஃபிஷ் அண்டு பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ரூம் டூரும் பற்றியும் பேர்ட்ஸ் ரூம் டூரை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஃபிஷ் ரூம் டூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட் கேலக்ஸி கொய் ஹெச்எம்பிகேயோட குட்டிங்க தான். இது என்னோடய ஹோம் ப்ரீடான குட்டிங்க தான். நீ இது பார்த்துருக்குதுன்னா இது மேலுங்க. இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா எப்படியும் பார்த்தா மினிமம் ஒரு 6 month 7 monthனாச்சும் இருக்கும். இதெல்லாம் ப்ரீடிங்கெல்லாம் பக்காவாக ரெடி ஆச்சு. இந்த ரெட் கேலக்ஸி கொயின்னா சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலே நான் போஸ்ட் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த டேங்க் சைஸ் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, 1க்கு 1.5 அடி டேங்க் தான் இது. இது வந்து 4 பார்ட்டிஷனாக போட்டு அது 4 மீன் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இதுவும் அதே தான். இது ரெட் கேலக்ஸி குட்டிங்க தான். சிலது பார்த்திங்கன்னா ரெட் கேலக்ஸி மாதிரியே இருக்கும், சிலது பார்த்திங்கன்னா க்ரே கலர் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர்னால் இருக்கும். ஃபீமேலும் அதே மாதிரி தான் இருக்குது. நான் அதை வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக நான் பிரித்து வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்குதுன்னா இது ப்ளூ தான். இது ரொம்ப டார்க் ப்ளூவாக இருக்கும். வால் சைடுனா கொஞ்சம் லைட் ப்ளூவாக தான் இருக்கும். அந்த சைடு பார்த்திங்கன்னா வச்சுக்கோ, அது ரெட்டாக இருக்கும் பாருங்கள். இது ஃபுல் ரெட்டாக இருக்கும். பட் வந்து அது கலர் சுமாராக இருந்தாலும் இதோட வர குட்டிங்க பார்த்திங்கன்னா நம்ம ரெட் கேலக்ஸி கொய் குட்டிங்களாக வரும். அடுத்தது நீங்கள் பார்த்திங்கன்னா இது ஸ்டிம்ப்பு நிறையா இருந்துச்சு. இந்த ஃபாக்ஸ்டைல்னால் பார்த்திங்கன்னா ஒரு மொத்தம் இப்போ இருக்கிறது ஒரு 4-5 தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறையா இருந்துச்சு, எல்லாம் இறந்துடுச்சு ஒரு ரீசன் காசம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா ரெட் கேலக்ஸி கொய்யோட ஃபீமேலுங்க. இதில் ஒரு 6 பீஸ் மட்டும் இருக்கும். இது வந்து ரெட் கேலக்ஸி கொய் ஃபீமேல் அதே மாதிரி இருந்ததுனால அது மட்டும் தனியாக செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா சிலது பார்த்திங்கன்னா க்ரே கலர் வரும், ப்ளூ கலர் வரும், அதுக்கப்புறம் என்ன டிரான்ஸ்பரண்ட் கலராக கூட இருக்கும். அதனால் இது தனியாக செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்கிறேன். இதுனா பார்த்திங்கன்னா கப்பீஸு. இது வந்து தம்போயர் கப்பீஸு. ஆனால் தம்போயரே ஒன்று கூட வரவே இல்லை, எல்லாம் மிக்ஸ்டாக இருந்துடுச்சு. அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா இது மெடிசன். என்னோடய ஃபிஷ்ஷுக்கும் சரி பேர்ட்ஸுக்கும் சரி என்னென்ன மெடிசன் கொடுக்கணும் அதே தான் இது நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தனியாக நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாட்லிங் ஸ்டேஜ். மீதி இருக்க மேலுங்க இதுனா தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்கிறேன். ஏன்னா என்கிட்ட டேங்க் இல்லாதனால சிலது இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒன்று டிரான்ஸ்பரண்ட் கலராக இருக்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா ப்ளூ கலராக இருக்கும். அடுத்தது இது பார்த்திங்கன்னா மீல் வார்ம்ஸு ஃபிஷ்ஷஸுக்கு நான் ஃபீட் பண்ணுறேன், பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறேன். ஃபிஷ்ஷஸ்னால் நல்லா விரும்பியே சாப்பிடுது. என்னோடய பீட்டா ஃப்ரையும் நல்லாவே சாப்பிடுது, அடல்ட்டும் நல்லாவே சாப்பிடுது, பேர்ட்ஸும் சாப்பிடுது. ஆனால் இப்போ 4 இது போட்டோன்னா 4ல் 2 சாப்பிடுது, 2 கீழேயே போட்டுருது. அதனால் பேர்ட்ஸுக்கு அந்தளவுக்கு நான் கொடுக்கறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேர்ட்ஸு ரூமை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு பேர் இது பார்க்குறது வந்துன்னா பிளாக் சிக்கு மேலும் ஃபீமேல் பார்த்திங்கன்னா அதே பிளாக் சிக்கில் ஃபீமேலு. அது ஆல்ரெடி ஒரு எக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் மேலே வச்சு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இல்லைன்னு வச்சு கேஜஸ்குள்ளார வச்சு எடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், அது ஒரு முட்டை வச்சு அடகாத்து உக்காந்துட்டுருக்கு. இப்போ நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் எக்கு வைக்குது. பார்க்கலாம் இது என்ன ரிசல்ட்டு நம்மளுக்கு கிடைக்குதுன்னு நான் உங்களுக்கு வர வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதோட மேலே பார்த்திங்கன்னா சரியாகவே வியூ ஆகலை. அது ஒரு இடத்துல கூட உட்கார மாட்டேங்குது, அங்கங்கே குதிச்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வீடியோ எடுக்கவே முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம அடுத்தத வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம செகண்ட் பேர் பார்க்க போகிறோம். மேல் பார்த்திங்கன்னா பிளாக் சிக்கில் ஸ்ப்ளிட்டு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா 2B ஃபீமேலு. இது 2 இப்போ தான் நான் பேர் போட்டிருக்கிறேன். எப்படி ரிசல்ட் கிடைக்குன்னு நமக்கு தெரியாது. ரெண்டும் பார்த்திங்கன்னா செம்ம ஃபைட்டிங் நடக்குது. பார்க்கலாம் இது ப்ரீடிங்கு எக்கு வைக்குதா இல்லையான்னு தெரில. அப்படி எக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது நம்ம தேர்டு பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பென் குயின் பேர் தான். இது இப்போ தான் ஒரு 3 மாதம் குட்டி தான். அதனால் இதுலேருந்து நம்ம எந்த ரிசல்ட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது சும்மா இப்போதைக்கு வச்சுட்டு ஒரு 4 மாதம் கழித்து ப்ரீட் பண்ணலான்னு ஒரு பிளானு. அதுக்கப்புறம் நம்ம 4th பேர் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, மேல் வந்து பிளாக் சிக்கு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா அதுவும் பிளாக் சிக்கு தான். ஆனால் அது ஃபீமேல் பார்த்திங்கன்னா அது எக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ண தொடங்கிடுச்சு. அதனால் அந்த நெக்ஸ்ட்டு பஸ்க்குள்ளாரே இருந்ததுனால அது வெளியில் வரல. அது
இப்போ எக் வச்சுச்சுன்னா உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இது பார்த்துட்ருக்கிறது 5th பேர். இது 5th பேர் பார்த்தீங்கன்னா இதுவும் பெண் குயின் தான். இது ரெண்டுமே மேலாக போச்சு. இதுக்கு நான் ஃபீமேல் வாங்கணும். ஒரு 3 மாதம் கழித்து தான் வாங்கி இது ப்ரீட் விடலான்னு ஒரு பிளானு. ஏன்னா இது குட்டினால் 3 மாதம் கழித்து நம்ம ப்ரீட் விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போதைக்கு இது தனியாக தான் இருக்குது ரெண்டுமே. இப்போ நீங்கள் அடுத்தது பார்க்க பார்த்தீங்கன்னா 6th பேர். 6th பேர் பார்த்தீங்கன்னா ரெயின்போவில் ஸ்ப்ளிட்டு. இது வந்து என் ஃப்ரெண்டுக்கோசம் வாங்கினேன். அவன் கேஜஸ் இல்லாதனால அவன் என்கிட்ட கொடுத்து இது வச்சிரு, நான் அப்புறமேல் நான் கேஜஸ் வாங்கின பிறகு வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். இப்போதைக்கு இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து என்கிட்ட தான் இருக்குது. இது ரெயின்போவில் ஸ்ப்ளிட்டு, மேலும் ஃபீமேலு பக்காவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது 7th பேர். மேலு பார்த்திங்கன்னா CFW மேலும், ஃபீமேல் பார்த்திங்கன்னா பிளாக் சிக்கு. இது ரெண்டு இப்போ தான் பேராக விட்டுருக்குறேன். வர சிக்கு என்ன சிக்கு வரும்னு தெரில. அப்படி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது நம்ம பார்க்கறதுனா 8th பேர். பெங்காலியில் கஸ்டர்டு, மேலும் கஸ்டர்டு ஃபீமேலும் கஸ்டர்டு. ஃபீமேலு எக்கு வச்சுருக்கு. அதனால் நம்ம அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோன்னா அந்த முட்டையை கீழே போட்டுருன்னு சொல்லிட்டு நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டேன். அடுத்த பேர் நம்ம பார்க்கறதுனா 9th பேர். இது மேல் பார்த்திங்கன்னா பிளாக் பெஸ்டடு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா பிளாக் சிக்கு. இதோட பேரண்ட்டு பார்த்திங்கன்னா 2B மேலு இருக்குது, ஃபீமேலும் இருக்குது. இதோட வர குட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி வரும். அதனால் இதுக்கு ப்ரீடு பண்ணுங்க சொன்னாங்க. ஸோ அதனால் இது 2 பேர் போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஃபீமேலுக்கு எக் ஹண்டிங் இருக்குது. வயிற்றில் பார்த்திங்கன்னா எக் வச்சுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 10th பேர் பார்க்குறோம். இது வந்து ஆரஞ்சு பிளாக் பெஸ்டடு. ஃபீமேலு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க 2B ஃபீமேலு. இது இப்போ தான் பேர் போட்டிருக்கிறேன். பட் இருந்தால் ரிசல்ட் எப்படி கிடைக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா 11th பேர். இந்த 11th பேர் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க மேல் வந்து 2B, ஃபீமேலும் 2B. இது 2 பேர் போட்டோன்னா வர குட்டியும் கூட 2B தான் கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி ரிசல்ட்டு கிடைக்குதுன்னு தெரில. நான் அது எக் வச்சு சிக்கு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது 12th பேர். இது வந்து பெங்காலி தான். இது வந்து நம்ம கோல்டன் பிஞ்சஸ்க்கோசம் நான் வச்சுருக்கிறேன். கோல்டன் பிஞ்சஸ் எக் வச்சுச்சுன்னா எக் வந்து இதில் மாற்றி வச்சு ஆச் பண்ணுறதுக்கோசம் இதை வச்சுருக்கிறேன். ஆனால் இது ரெண்டுமே மேல் ஃபீமேல் தான். க்ரே கலர் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க மேலு, ஃபான் கலர் பார்த்திங்கன்னா ஃபீமேலு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 13th பேரை தான் நம்ம பார்க்குறோம். மேலு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க ஒயிட்டில் வந்து கஸ்டர்டு, ஃபீமேல் பார்த்திங்கன்னா டஃப்டு. இது 2 இப்போ ஒரு பேராக போட்டிருக்கிறேன். வருது என்ன ரிசல்ட் வருதுன்னு நம்ம தெரியல. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஃபீமேலுக்கு வந்து எக் ஹண்டிங் இருக்குது. வயிற்று பார்த்திங்கன்னா கீழே எக்கு வந்து இன்னும் நல்லாவே பல்காக இறங்கியிருக்கு. இன்னும் ஒரு 2-3 நாள் எக் வச்சிருன்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா கோல்டன் பிஞ்சஸ் தான். இந்த கோல்டன் பிஞ்சஸ் அன்பாக்சிங் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் யாரும் பார்க்காத ஆளாக இருந்துச்சுன்னா நான் அந்த வீடியோ வந்து கீழே லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அது பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மீல் வார்ம்ஸு. இது வந்து அடல்ட்டுங்க. ஆல்ரெடி இது ஓப்பன் பண்ணி வச்சதுனால வந்து பள்ளியெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இப்போ இருக்கிறது ஒரு 5-6 தான் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக ஹைடிங் ஆகி ஒடிஞ்சிட்ருக்கு. இதில் வந்து மீல் வார்ம்ஸு தான் அந்த குட்டிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்களா அந்த மீல் வார்ம்ஸு தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.